Hello everyone, welcome to our channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் IFB வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறது பற்றி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ட்ரம் மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ட்ரம் மெயின்டெனன்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ட்ரம் கிளீனிங் தான். இந்த ட்ரம் கிளீனிங் 2 months ஒன்ஸ் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ஜென்ரலாக நமக்கு ட்ரம் கிளீனிங் பண்ணுறது எப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ 2 months ஒன்ஸ் நம்ம கண்டிப்பாக ட்ரம் கிளீனிங் பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப அந்த ட்ரம்மோட லைஃப் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். இது நம்ம ரொம்ப கேர் பண்ணுறதில்ல, ட்ரம் கிளீனிங் 2 months ஒன்ஸ் பண்ணுறதில்ல. அப்படி நம்ம பண்ணுறப்ப என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணுறப்ப லாஸ்ட்டாக வர அந்த அழுக்கு தண்ணி அந்த ட்ரம்மில் ஒரு லேயராக அப்படியே காஞ்சு நின்றுக்கும். அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணுறப்ப அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அழுக்கு தண்ணி அதில் ஒவ்வொரு லேயராக படிஞ்சுக்கும். இது கொஞ்ச நாளில் என்ன ஆகும்னா, அந்த ட்ரம்மோட வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஒவ்வொரு தடவை நம்ம ட்ரெஸ்ஸஸ் போடுறப்ப அந்த ட்ரம்மோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறப்ப மிஷினும் ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும் லாஸ்ட்டாக. அப்போ ட்ரம்மோட லைஃப் நமக்கு குறையும். இப்போ இந்த டேப்பில் ஒரு சின்ன ஃபில்ட்ரு மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இதில் சம்டைம்ஸ் உப்பு படிஞ்சிருக்கும். நம்ம அந்த படிஞ்சிருக்கிறது தெரியாமல் நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணுறப்ப அந்த தண்ணியோட ஃப்ளோ நமக்கு கம்மியாயிடும். அப்போ ட்ரெஸ் ப்ராப்பராக நம்மளுக்கு வாஷ் பண்ணியிருக்காது. ஏன்னா அதில் உப்பு படிஞ்சிருக்கிறப்ப அந்த தண்ணியோட வேகம் கம்மியாயிடும். நான் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்கு IFB பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரு 20 ml வாஷிங்க்கும் ஒரு 10 ml ஊற வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணாலே போதும். இந்த லிக்விட் ரொம்ப நாள் வருது, நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் எனக்கு இருக்குது. இதே மாதிரி என்னோடய வாஷிங் மிஷின் ஒரு 8 kg இது. பெட்ஷீட் வாஷ் பண்ணுறப்ப ஒரு சிலர் என்ன தப்பு மேஜராக பண்ணுறோன்னா, எக்ஸ்பிரஸ் வாஷில் போட்டுறது, அதை வேகமாக வாஷ் பண்ணி எடுத்து கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா மிக்ஸ்டு சைடில் நம்ம ட்ரெஸ்ஸஸ் போடுறப்போ ஒரு போர்வை தானே சேர்த்து வாஷ் பண்ணிவிடுவோன்னு சொல்லி போடுறோம். அந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு போடாதீங்க. நம்ம போர்வையை அவங்க கொடுத்துருக்க அந்த ஆப்ஷனில், அதாவது உள்ளனில் நம்ம போட்டு எடுக்கிறப்ப தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அது உள்ளனில் போட்டு எடுக்கிறப்ப நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அதோட அந்த ட்ரம் சுற்றி வர்றது ஸ்லோவாக இருக்கும். இதில் மிக்ஸ்டு சாயில்டில் நான் ட்ரெஸ் போடணுன்னா ஒரு 12 to 15 ட்ரெஸ்ஸஸ் போடுவேன். இதே மாதிரி எக்ஸ்பிரஸ் வாஷ்னா ஒரு 7 to 8 ட்ரெஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட போடலாம். பட் நம்ம ட்ரம் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு 7 to 8 ட்ரெஸ்ஸோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நம்ம கரண்ட் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரெஸ்ஸஸ் போடுறப்ப அந்த ட்ரம்மோட லைஃப் கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு 1 டைம் வாஷ் பண்ணுற இடத்துல ஒரு 2 times போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ ட்ரம்மோட லைஃப் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய வாஷிங் மிஷினில் பாருங்கள், கீழே ஸ்டாண்டு இருக்காது. இப்போ ஸ்டாண்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, பொதுவாக இந்த பாத்ரூம் சைடு கொஞ்சம் தண்ணி அதிகமாக படுற இடத்துல நம்ம வைக்கிறப்ப ஸ்டாண்டு யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஸ்டாண்ட் அவசியமே இல்லைங்க. ஏன்னா ஸ்டாண்டு வைக்கிறப்ப தான் கொஞ்சம் வைப்ரேஷன் அதிகமாக சான்சஸ் உண்டு. ஏன்னா அது கரெக்டாக போய் அந்த இடத்துல ஃபிட் ஆகாது. அதே மாதிரி நம்ம இப்போ சரித்தளமாக இருக்கிற பிளேஸில் வச்சுட்டா அது கம்ஃபர்டபுளாக இருக்கும், வைப்ரேஷனும் கம்மியாக இருக்கும் நமக்கு. ஸோ ஸ்டாண்டுங்கிறது நம்ம அந்த ஈரமாக இருக்கிற பிளேசஸ்க்கு மட்டும் வச்சா போதும், மற்றபடி ஸ்டாண்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி கீழே இந்த இடத்துல டியூப்ல இருக்கிற தண்ணியை நம்ம கரெக்டாக 1 மாதம் 2 மாதம்னு இல்லை, ஒரு 1 week இந்த மாதிரி கூட நம்ம அப்பப்போ உங்களுக்கு எப்போ டைமிங் கிடைக்குதோ அந்த தண்ணியை ஃபுல்லாகவே வெளியேற்றிட்டு, இந்த காயின் ஏதாவது அதில் விழுந்திருக்கா, ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் ஒரு சில நேரம் செக் பண்ண மாட்டோம், ஏதாவது காயினோ ஹேர் பின் இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், அதை நீங்கள் எடுத்துருங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில டைம்ஸ் என்ன ஆகும், அந்த காயின் இந்த மாதிரி ஹேர் பின் ஏதாவது ஒன்றோட ஒன்று சிக்கிக்கிட்டு அதனாலையும் மிஷினுங்க ஏதாவது ப்ராப்ளம் ஆக சான்சஸ் உண்டு. ஸோ நீங்கள் அடிக்கடி அதையும் செக் பண்ணி எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.